Hi, dear cockatiel lovers. Do you want to know how cockatiels sleep? This is how. Just have a look. They used to stand in one leg and close the eyes. Suppose if the cockatiel sleeps with two legs, it has some problems, some health issues, or something like that. So you can identify and come to a conclusion that it's not feeling well. Hi, cockatiel lovers. உங்களுக்கு காக்கட்டெயில்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அண்ட் ஸ்பெஷலி புதுசாக காக்கட்டெயில்ஸ் வாங்குறவங்களுக்கு அது எப்படி தூங்கும், என்ன மாதிரி ஃபுட் கொடுக்கணும், எப்படி சாப்பிடும், உடம்பு சரியில்லைன்னா என்ன மாதிரி அது பிஹேவ் பண்ணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு உங்களுக்கு ஆசை, இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது காக்கட்டெயில்ஸ் எப்படி தூங்கும் அப்படின்றது தான். காக்கட்டெயில்ஸ் யூஸ்வலாக ஹெல்த்தியான ஒரு காக்கட்டெயில் தூங்குறப்ப இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஸோ தூங்குறப்ப ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு காலில் மட்டும் நின்று தூங்குனாங்க அப்படின்னா இட்ஸ் நார்மல்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் சம்டைம்ஸ் சில காக்கட்டெயில்ஸ் ரெண்டு கால்லையுமே நின்றுட்டு தூங்குவாங்க. அப்படி இருந்ததுன்னா அது வந்து அப்நார்மல் ஆர் இட்ஸ் ஹேவிங் சம் ஹெல்த் இஷ்யூஸ், ஏதோ அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ புதுசாக காக்டெயில்ஸ் வாங்குறவங்களுக்கு அதோட பிஹேவியர்ஸ் நிறைய புரியாது. ஏன் இப்படி வந்து தூங்குது, ஏன் இது என்ன அர்த்தம் அப்படின்றது. ஸோ உங்களோட காக்கட்டெயில்ஸ் வந்து தூங்குறப்ப ஒரு காலில் நின்றுட்டு தூங்குச்சு அப்படின்னா அது இட்ஸ் நார்மல், இல்லை அப்படின்னா அது அப்நார்மல் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து சரியான ஒரு பெட் டாக்டர்கிட்ட, ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டியது மஸ்ட். ஃப்ளஃபி தி காக்கட்டெயில் அப்படிங்கிற இந்த சீரீஸில் காக்கட்டெயில்ஸ் பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், காக்கட்டெயில்ஸ் எப்படி ரொமான்ஸ் பண்ணும், எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணும், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கலாம். டாடா, பை.